வணக்கம் இசை விரும்பிகளே. போன வீடியோவில் ஜிப் கம்பெனியினுடைய 4-inch ஊஃபர்னுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கூடவே அதனுடைய சவுண்ட் டெஸ்ட் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜி ஆடியோ அப்படிங்கிற கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு 4-inch ஊஃபர்னுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் கூடவே அதனுடைய சவுண்ட் டெஸ்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த 4-inch ஊஃபர்னுடைய பாக்ஸ் பேக்கிங். ஸோ பேக்கிங் நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. பட்டு டீட்டெயில்ஸ் இந்த சைடில் மட்டும்தான் பிரிண்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த சைட்லேயும் எந்த டெக்னிக்கல் டீட்டெயிலும் இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ohms இம்பிடன்ஸ் 4-inch 40 watt அப்படிங்கிறது மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே இங்கே ஒரு பார்கோட் ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அந்த ஸ்டிக்கரை ஸ்கேன் பண்ணால் மற்ற டீட்டெயில் கிடைக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ள ஊஃபர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ உள்ள ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு நீட்டாக தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஊஃபர் நல்ல ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்காங்க. ஃபோம் எட்ஜு கொண்ட பேப்பர் கோன் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஊஃபருக்கு. டஸ்ட் கேப்பும் நல்ல குவாலிட்டியாக ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்பைடர் வாய்ஸ் காயில் எல்லாமே நீட்டான ஃபினிஷிங்கில் தான் பேஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அடுத்து ஊஃபர்னுடைய பேஸ்கட் ஃப்ரேம் அதுவும் நல்லா குவாலிட்டியாக நீட்டான ஒரு பெயிண்ட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் ஒரு ஹெவியான மேக்னெட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஊஃபர்னுடைய மேக்னெட் டயா அண்ட் திக்னஸ் பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ மேக்னெட்டினுடைய டயா வந்து பார்த்திங்கன்னா 70 mm டயா இருக்குது. ஸோ 70 mm டயா கொண்ட மேக்னெட் வித் 15 mm திக்னஸ் இருக்குது. ஸோ மேக்னெட்டில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வாட்டேஜ் அண்ட் ஓம்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதாவது இம்பிடன்ஸ் டீட்டெயில் இருக்குது. ஸோ 4 ohms இம்பிடன்ஸ் கொண்ட 40 watts கொண்ட ஊஃபர் இது. ஸோ டெர்மினல் பிளாக்ஸ் எல்லாமே நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ ரைட் சைடு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊஃபனுடைய பாசிட்டிவ் டெர்மினல், லெஃப்ட் சைடு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊஃபனுடைய நெகட்டிவ் டெர்மினல். ஸோ இப்போ அந்த ஊஃபனுடைய சவுண்ட் டெஸ்ட் பற்றி பார்ப்போம். ஸோ எப்போவுமே நான் சொல்கிறது போல் ஸ்பீக்கருக்கான பொலாரிட்டி டெர்மினல்ஸ் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு நல்ல ஆடியோ ரிசல்ட் இருக்குது, நல்ல ஒரு வாய்ஸ் கிளாரிட்டி சப்போர்ட் அண்டு மீடியமான பேஸ் சப்போர்ட் இருக்குது. ஏன்னா 4-inch ஊஃபரில் நம்ம ஹெவியான பேஸ் நம்ம எதிர்பார்க்க முடியாது கம்பேர் தான் 6-inch அண்ட் 8-inch. ஸோ 4-inchக்கு என்ன பேஸ் சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ் ரிசல்ட் இருக்குது. ஸோ இந்த ஊஃபரும் கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ப்ராப்பரான என்க்ளோசரில் வச்சு இதை ட்ரைவ் பண்ணும்போது இன்னும் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். நான் இப்போ ஓப்பன் ஏரில் வச்சு நான் அதை ட்ரைவ் பண்ணுறதுனால அந்தளவுக்கு பெட்டர் அவுட்புட் ரிசல்ட் கொடுக்க முடியல. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்து இதேபோல் இன்னொரு ப்ராடக்டோட வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.